5th பிளேஸ்ல Ballistix DDR4 RAM பத்தி பார்க்க போறோம். 4GB DDR4 2400 MHz 1.2 VRAM மாடலா வருது. CL16 288 பின் UDIMM கேமிங் RAM தராங்க. 4 channel memory architecture வருது. Memory helps your processor boost காக தராங்க. Amazon இந்த ப்ராடக்ட் பிரைஸ் 2520 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 10 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க based on 12 verified reviews இருக்கு. 4th பிளேஸ்ல Electron DDR4 RAM பத்தி பார்க்க போறோம். Quantum Cache Extreme Gaming Memory மாடலா வருது. 4GB 1866 MHz RAM மாடலா வராங்க. Memory for gaming PC and desktop யூஸ் பண்ணிக்கலாம். Optimized circuit design for high efficiency காக வருது. Amazon இந்த ப்ராடக்ட் பிரைஸ் 2145 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8.8 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க based on 20 verified reviews இருக்கு. 3rd பிளேஸ்ல Patroit DDR4 RAM பத்தி பார்க்க போறோம். Memory Signature Line DDR4 Memory RAM மாடலா வருது. UDIMM frequency 2400 MHz தராங்க. Improve your system's performance, increase the speed of your memory சொல்லிருக்காங்க. Amazon இந்த ப்ராடக்ட் பிரைஸ் 2100 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. புது ப்ராடக்ட் நம்மளால ஸ்கோர் ரேட்டிங்ஸ் அண்ட் வெரிஃபைட் ரிவ்யூஸ் கிடையாது. 2nd பிளேஸ்ல HyperX DDR4 RAM பத்தி பார்க்க போறோம். 4GB 2666 MHz DDR4 RAM மாடலா வருது. அப்டேட்டட் லோ ப்ரொஃபைல் ஹீட் ஸ்ப்ரெடர் டிசைனா தராங்க. காஸ்ட் எஃபிஷியன்ட் ஹை பெர்ஃபார்மன்ஸ் DDR4 அப்கிரேடோட வருது. Intex XMP ரெடி ப்ரொஃபைல் ஆப்டிமைஸ் பண்ணிருக்காங்க. Amazon இந்த ப்ராடக்ட்டோட பிரைஸ் 2647 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 9 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க based on 1850 verified reviews இருக்கு. 1st பிளேஸ்ல Adata DDR4 RAM பத்தி பார்க்க போறோம். DDR4 2400 unbuffered UDIMM மெமரியா வருது. Utilizing a 288 pin டிசைன் தராங்க. Transfer bandwidth speed up to 19.2 Gbps per வரும். Reduced from 1.5 வோல்ட்ல இருந்து DDR3 to 1.12 வோல்ட் வரும். Amazon இந்த ப்ராடக்ட் பிரைஸ் 2068 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8.4 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க based on 245 verified reviews இருக்கு. இப்போ நீங்க பார்த்த இந்த RAM மாடல் எல்லாத்தையும் Flipkart and Amazon தாராளமா செக் பண்ணிக்கலாம். இதுக்கான லிங்க்ஸ் எல்லாம் டிஸ்கிரிப்ஷன்லயும் அண்ட் ஃபர்ஸ்ட் கமெண்ட்லயே பின் பண்ற வேணும் அப்படின்னு ஓபன் பண்ணி செக் பண்ணிக்கோங்க. பட் அமேசான்ல இருக்க சேம் பிராண்ட் சேம் ப்ராடக்ட் Flipkartல சிலது இருக்காது. சோ அதுக்கு ஆல்டர்னேட்டிவா பெஸ்டா செல்லக்கூடிய சில ப்ராடக்ட்டோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். வேணும் அப்படின்னு ஓபன் பண்ணி செக் பண்ணிக்கோங்க. மீண்டும் நல்ல சூப்பரான ப்ராடக்ட் ரிவ்யூ வீடியோட உங்களை சந்திக்கிறேன். சைனிங் ஆஃப் விஜய் பாபா. See you, have a nice day.